வணக்கம். சட்டமன்றம் குறித்த முக்கிய அறிவிப்பின்படி தொடங்கியது கனமழை. 18 மாவட்டங்கள் பதற்றம். இடியுடன் வருகிறது. சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இன்றைய நாட்கள் 18க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். அது எந்தெந்த மாவட்டங்கள், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். இதற்கு முன்னாடி 3 நாட்களுக்கு முன்பாக மேற்கு திசையில் வரக்கூடிய காற்று வேக மாறுபாடு காரணமாக தான் மழை பெய்து வந்துட்டு இருக்கு. ஆனால் தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும்தான் அதிகமான மழை பெய்யக்கூடும் சொல்லப்படுறாங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 19 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. இதனால் தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக ஆங்காங்கே கனமழை கொட்டி தீர்த்து வரும் நிலையில் வளிமண்டலத்தில் நிலவும் கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் ஜூலை மாதம் 21 மற்றும் 22 ஆகிய இன்று மற்றும் நாளை எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்யக்கூடும் என்பது தற்போது பார்க்கலாம். ஜூலை மாதம் 21ஆம் தேதி இன்றைய நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும், ஒரு சில இடங்கள் இடி மிதக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், தர்மபுரி, திருப்பத்தூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஜூலை மாதம் 22ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை. குமரிக்கடல் பகுதி 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொள்ளும் காற்று வீசிக்கொள்ளும் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.